நம்ம அப்படியே நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம். பிடிஎஃப் எடுத்துக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், பிரணாம்ஸ் எல்லாருக்கும். பகவானோட அனுகிரகத்தில் நம்ம இன்னைக்கு பாகவதம் ஃபர்ஸ்ட் கேன்ட்டு 7th சாப்டரில் 52 ஸ்லோகம் நம்ம பார்க்க போகிறோம். துரோணரின் மகன் தண்டித்தல், அதுதான் வந்து நம்ம பார்க்குற கேண்டோட தலைப்பு. ஹரே கிருஷ்ணா. பகவானோட அனுகிரகம், ஆச்சாரியர்கள் பரம்பரையோட அனுகிரகத்தில் நம்ம நல்லபடியாக கிரந்தத்தை வாசிப்போம், நல்லபடியாக உள்வாங்கிக்கணும். பிரபுபாதா பரம்பரை பகவான் என்ன அர்த்தத்தில் நமக்கு கொடுக்குறாங்களோ அந்த அர்த்தத்தை அப்படியே நம்ம கிரகிச்சுக்கணும் அப்படின்ற பிரார்த்தனையோடு நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். யாருக்கும் மங்களாச்சரன் ஆஃபர் பண்ண விருப்பம் இருக்கா? இல்லையா? ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितमेन तस्मै श्रीगुरुवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरुं श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहन रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहन ललिता श्रीविशाखान्वितांश्च। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरूपस्य कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पश्चात्यदेशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयं मुदीरये। नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवया भगवते उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी। हरे कृष्णा. हरि बोल. ஓகே, நம்ம இப்போ வந்து வேர்ஸ் 1.7.52 நம்ம பார்க்க போகிறோம். யாருக்கும் ஸ்லோகம் வாசிக்கணுமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் வாசிக்கிறேன் மாதாஜி. நிசம்ய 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 பீம கதிதம் திரௌபதியா சதுர்புஜக ஆலோக்கிய வதனம் சக்யூரிதம் ஆக ஹசனிவ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் படிக்கிறேன். பிரேமா மாதாஜி வாசிச்சு கொடுங்க. நிசம்ய பீம கதிதம் திரௌபத்யா சதுர்புஜக ஆலோக்கிய வதனம் சக்யூர் இதம் ஆக ஹசனிவ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. நிசம்ய பீம கதிதம் திரௌபத்யா சதுர்புஜக ஆலோக்கிய வதனம் சக்யூரிதம் ஆக ஹசனிவ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நான் மாதாஜி படிக்கிறேன் மாதாஜி. கதிதம் திரௌபத்யா சதுர்புஜக ஆரோக்கிய வதனம் சக்யூரிதம் ஆக ஹசன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா புஷ்ப மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நிசம்ய பீம கதிதம் திரௌபத்யா சதுர்புஜக
आलोक्य वदनं सख्योरिदम् आहः सञ्जीव हरे कृष्ण ஹரே माताजी ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி. நிக்கிறேன் பிரபுஜி, வாசிச்சு கொடுங்க. ஹரே அப்படியே மொழி படிச்சிட்டுங்களா? அப்படியே போயிட்டு நிசம்பிய பீம கதிதம் திரௌபதியாஸ்த சதுர்புஜ ஆலோக்கிய வதனம் சக்ஷுரிதம் ஆக அசன் இவ. மொழிபெயர்ப்பு. சதுர்புஜ 4 கரங்களை கொண்ட மூர்த்தியான பரமபுருஷ பகவான் பீமன் திரௌபதி முதலானவர்களின் வார்த்தைகளை கேட்டபின் அவரது பிரிய நண்பனான அர்ஜுனனின் முகத்தை நோக்கியவாறு நகைப்பது போல பேசத் துவங்கினார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. டிவோட்டிஸ் எல்லாரும் அழகா வாசிச்சிங்க. அதே மாதிரி அழகா வந்து மொழிபெயர்ப்பு வாசிச்சு கொடுத்தீங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. பிரணாம்ஸ் எல்லாருக்கும். माताजी நம்ம கொஞ்சம் எக்ஸ்பிளனேஷன் பார்த்துடலாமா கலாவதி மாதாஜி? ओके माताजी ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்போ நம்ம வந்துட்டு இந்த அத்தியாயத்தோட இது வந்து தலைப்பு வந்து துரோணரின் மகனை தண்டித்தல் அப்படின்றது, அஸ்வத்தாமன். ஸோ இப்போ அவங்கள வந்து எல்லாரும் கொண்டு வந்துட்டாங்க, திரௌபதி அம்மா முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தினாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். ரொம்ப இம்பார்ட்டண்ட் லெசன். திரௌபதி அம்மாகிட்டேருந்து நம்ம லேர்ன் பண்ணோம். நிறைய டிவோட்டிஸை நம்ம பார்க்குறோம் பாகவத்தில். ஆனால் தன்னோட 5 குழந்தைங்களையும் ஒருத்தவங்க அழிச்சதுக்கு அப்புறமும் அவங்க மேலே கருணை காட்ட முடியும் அப்படின்றது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லைங்களா? அதை தான் நம்ம வந்துட்டு லேர்ன் பண்ணுறோம். அப்போ கிருஷ்ணாவோட டிவோட்டினா இப்படி இருக்கணும், எவ்வளோ பொறுமை, அந்த சகிப்புத்தன்மை, அந்த ரிவர்சல்லாம் வாழ்க்கையில் வருதுன்னா அதை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறது, அப்பயும் தர்மப்படி அடுத்தவங்களுக்கு எந்த சிரமமும் இல்லாதபடி இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய இல்லைங்களா? ஸோ இதெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம். ரொம்ப ஒரு க்ளோஸ் டு ஹார்ட் ஒரு விஷயம்தான் அது. திரௌபதி அம்மாவோட அந்த டிவோட்டி, அந்த நேச்சர் அப்படின்றது இல்லைங்களா? நிறைய பார்க்குறோம், நிறைய டிவோட்டிஸ்ட்டே நம்ம லெசன்ஸ்லாம் லேர்ன் பண்ணுறோம். அதுக்கு தான் பாகவதம் நமக்கு. அந்த வகையில் நம்ம வந்து ரிலீஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா, இதுக்கு முன்னாடி உள்ள ஸ்லோகங்கள்லாம் பார்க்கும்போது திரௌபதி அம்மா வந்து அவங்கள வந்து தண்டிக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. யுதிஷ்டிர மகாராஜரும் அதை வந்து ஆமோதிக்கிறாங்க. ஏன்னா அவங்களும் தர்மத்தோட அடையாளம் இல்லைங்களா? அவங்களும் யாரையும் வந்துட்டு சிரமப்படுத்தக்கூடாது. கிருஷ்ணா டிவோட்டினால அப்படிதான், யாரையும் சிரமப்படுத்தக்கூடாது. அதுதான் அவங்களோட முதல் இது வந்து கம்பேஷன் தான் இருக்கும் சரிங்களா? அந்த ஹம்பிள் கம்பேஷன் இதெல்லாம் தான் கிருஷ்ணாவோட டிவோட்டியோட அடையாளம். இந்த ப்ரைடு என்வின் தனர்த்தங்கள்லாம் இல்லாமல் இருப்பாங்க. ஸோ அப்போ யுதிஷ்டிர மகாராஜரை சப்போர்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே நகுலன், சகாதேவன், சாத்தியகி, அர்ஜுனர் எல்லாரும் பகவானும் ஆமோதிக்கிறாங்க சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பகவான் எப்பயுமே அவங்களோட இன்டென்ஷன் என்னன்னா, இங்கே அமைதியாக இருந்து டிவோட்டிஸை அவங்க எப்படி கைட் பண்ணாங்க, டிவோட்டிஸ் எப்படி அவங்களுக்கு பகவான் என்ன விருப்பப்படுவாங்களோ அதை எப்படி புரிஞ்சு நடந்துக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இங்கே அர்ஜுனனுக்கும் பகவானுக்கும் அந்த பாண்டிங் இருக்கு இல்லையா? பகவான் வந்து அவனை அஸ்வத்தம் நீங்கள் வந்து கொன்னுடுங்க அப்படின்வாங்க. ஆனால் வந்து அர்ஜுனன் வந்து இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, திரௌபதி அம்மா முன்னாடி கொண்டு போகிறாங்க. ஸோ அந்த பாண்டிங், அந்த டிவோட்டிஸ் எப்படி தர்மத்தை வந்து கஷ்டமான சுச்சுவேஷன்லையும் ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம வந்து பார்க்குறோம் இல்லைங்களா? பகவானே வந்து நீ வந்து அஸ்வத்தம் அழிச்சிடு அப்படின்னாலும் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அவங்க என்ன பண்ணாங்க. ஆனால் பகவான் அதை வந்து அவங்க சொல் பேச்சு கேட்கல, அதாவது அர்ஜுனன் வந்து பகவானோட சொல் பேச்சு கேட்கலன்னு இல்லை, பகவானோட இன்டென்ஷன் என்ன அப்படின்றத வந்து அவங்களால அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுது. ஸோ அது மாதிரி அந்த உள்ள அர்த்தங்கள் அந்த நிறைய நம்ம வந்து கிரந்தங்கள் லேர்ன் பண்ணுறோம் இல்லைங்களா? ஸோ அது மாதிரி தான் இப்போ வந்து கொண்டு வந்து நிறுத்தியாச்சு. இப்போ நம்ம இன்னைக்கான ஸ்லோகத்தில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இவங்கெல்லாம் இப்போ வந்து தண்டிக்க வேணான்ற முடிவில் வந்துட்டாங்க. அப்போ ஆனால் வந்து பீமனுக்கு மட்டும் என்ன ஆயிடுதுன்னா, இல்லை தூங்கிட்டு இருக்கிற குழந்தைங்கள போய் அழிச்சிருக்காங்க, அதனால் அவங்கள வந்து தண்டிச்சே ஆகணும், விடவே கூடாது அப்படின்னு வந்து கோபத்தில் இருக்காங்கன்றதை பார்த்தோம் இல்லைங்களா? இதுக்கு முன்னாடி ஸ்லோகம் வரைக்கும். இப்போ வந்து பகவான் வந்து சதுர்புஜ 4 கரங்களை கொண்ட மூர்த்தியான பரமபுருஷ பகவான் பீமன், திரௌபதி முதலானவர்களின் வார்த்தைகளை கேட்ட பின் அவரது பிரிய நண்பனான அர்ஜுனனின் முகத்தை நோக்கியவாறு நகைப்பதை போல் பேச துவங்கினார் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம் இல்லைங்களா? ஸோ அப்போ இங்கே வந்து பகவான் வந்து 4 கரங்களோட இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். பொதுவாக பகவான் வந்து 200 ஃபார்மில் கிருஷ்ணா, ஷியாமசுந்தர் அப்படின்னு இருக்காங்க. அவங்க தான் சர்வகாரண காரணம் அப்படின்றதையும் நம்ம நிறைய ஸ்லோகங்களை ரெஃபரன்ஸில் பார்க்குறோம் இல்லைங்களா? கிருஷ்ணா தான் சுப்ரீம்ன்றதுக்கு என்னென்ன ஸ்லோகங்கள்லாம் நம்ம ரெஃபரன்ஸில் பார்க்குறோம் அப்படின்னா,
ஆஹ் பராசர முனி சொல்லியிருக்காங்க, சமிதால பிரம்மா சொல்லியிருக்காங்க, அர்ஜுனர் சொல்லியிருக்காங்க, 10th சாப்டரில் அப்படின்றதெல்லாம் பார்க்குறோம் இல்லைங்களா. 10.12 ஸ்லோகம் 13 ஸ்லோகத்தில் நாரதர், வியாசர் அவங்களாமும் சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். பகவானும். ஸோ காசஸ் ஆஃப் ஆல் காசஸ் யார், சுப்ரீம் யார் அப்படின்னா, நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்பிக்கையோட கிருஷ்ணா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நமக்கு வந்து ரெஃபரன்ஸோட சாஸ்திரத்தோட துணை கொண்டு நம்மளுக்கு சொல்ல முடியும். ஸோ அந்த வகையில் நான் பகவான் வந்து 200 ஃபார்ம். ஆனால் அதுக்கப்புறம் இங்கே வந்து சதுர்புஜ அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க இல்லைங்களா. ஸோ அது எதுக்காக அந்த மாதிரி பகவான் வந்து சதுர்புஜத்தோட காட்சி அளித்தாங்க அப்படின்றதுக்கான விளக்கத்தை தான் வந்து நம்ம வந்து பொருள் உரையில் பார்க்க போகிறோம். சரிங்களா. அதுக்கப்புறம் அவங்க வந்து பீமனும் திரௌபதி, இப்போ வந்து பீமன் வந்து அவங்கள தண்டிக்கணுன்றாங்க, திரௌபதி அம்மா வந்து இல்லை அவங்க வந்து விட்டுறணும் அப்படின்றாங்களா. ஸோ அதையும் வந்து பகவான் வந்து லெசன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அர்ஜுனனை பார்க்குறாங்க, அடுத்தது என்ன செய்யணும், அர்ஜுனன் என்ன பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம வந்து இனி வர ஸ்லோகங்களில் பார்ப்போம். ஆனால் இன்னைக்கு ஸ்லோகத்தில் என்ன பொருளுரையில் பிரபாத்தா கொடுத்துருக்காங்கன்றதை நம்ம பார்க்கலாம். கலாவதி மாதாஜி வாசிக்கிறேன்னு சொன்னீங்க, வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பொருளுரை. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் 2 கரங்களை கொண்டவர் ஆவார். அவர் ஏன் 4 கரங்களை உடையவர் என்று அழைக்கப்படுகிறார் என்பதற்கு ஸ்ரீதர சுவாமி விளக்கம் அளிக்கிறார். பீமனும் திரௌபதியும் அஸ்வத்தாமனை கொல்லும் விஷயத்தில் நேரெதிரான கருத்துக்களை கொண்டிருந்தனர். அவன் உடனே கொல்லப்பட வேண்டும் என்று பீமன் விரும்பினார். ஆனால் திரௌபதியோ அவனை காப்பாற்ற விரும்பினார். பீமன் கொல்ல தயாராக இருப்பதையும் திரௌபதி அதை தடுப்பதையும் நாம் கற்பனை செய்து பார்க்க முடியும். இவ்விருவரையும் தடுப்பதற்காக பகவான் மேலும் 2 கரங்களை வெளிப்படுத்தினார். ஆதிபுருஷராகிய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் 2 கரங்களுடன் மட்டுமே காட்சி அளிக்கிறார். ஆனால் அவரது நாராயண ரூபத்தில் அவர் 4 கரங்களுடன் காட்சி அளிக்கிறார். நாராயண ரூபத்தில் உள்ள அவர் தமது பக்தர்களுடன் வைகுண்ட லோகங்களில் வசிக்கிறார். ஆனால் வாய்ஸ் பிரேக் ஆகுது இல்லையா மாதாஜிக்கு? ஆனால் அவரது ஆதியான ஸ்ரீ கிருஷ்ணரின் ரூபத்தில் உள்ள அவர் ஆன்மீக வானில் இருக்கும் வைகுண்ட லோகங்களை விட மிகவும் உயரத்தில் இருக்கும் கிருஷ்ணர் லோகத்தில் வாழ்கிறார். ஆகவே ஸ்ரீ கிருஷ்ணர் அதில் எவ்வித அர்ஜுனன் கணக்கான அவரது விஸ்வரூபத்தை அர்ஜுனனுக்கு அவர் காட்டியதை போல் நூற்றுக்கணக்கான கரங்களையும் அவரால் காட்ட முடியும். ஆகவே நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான கரங்களை காட்டியவரான அவரால் தேவைப்படும் பொழுது 4 கரங்களையும் கூட காட்ட முடியும் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா. அஸ்வத்தாமனை என்ன செய்வது என்பதை பற்றி அர்ஜுனர் குழப்பம் அடைந்திருந்த பொழுது அர்ஜுனனுக்கு மிகவும் பிரியமான நண்பர் என்ற முறையில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இவ்விஷயத்திற்கு ஒரு தீர்வுக்கான தாமாகவே முன்வந்ததுடன் புன்னகையும் செய்கிறார் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா. ஹரிபு. தேங்க்யூ பிரேமா மாதாஜி, கலாவதி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்கே வந்து பகவான் வந்து கிருஷ்ணர் வந்து 2 கரங்களை கொண்டவங்க கண்டிப்பாக இல்லைங்களா. ஷியாமசுந்தர் ஃபார்ம் நம்ம வந்து பார்க்குறோம், திரிபங்கா ஃபார்ம் அப்படின்னு நம்ம வந்து பார்க்குறோம், 200 ஃபார்ம். ஆனால் இங்கே வந்து அவங்க வந்து 4 கரங்களை காட்டுறாங்க. இதில் வந்து இந்த பகவானோட ரூபம் அப்படின்றது வந்து இங்கே வந்து நம்ம வந்து பார்க்குறோம். பாகவத்தில் நம்ம வந்து 3rd cantoல பார்க்கும்போது ஏன் பகவான் வந்து 2 கரங்களோட அவதாரம் பண்ணியிருக்காங்க அப்படின்றது, அதாவது 2 கரங்களோட அவங்க வந்து டிசென்ட் ஆயிருக்காங்க அப்படின்றதுக்கு அந்த எந்தெந்த இடத்துல இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்க்குறோம் பகவான் வந்து மச்ச அவதாரத்தில் வருவாங்க. தேவகி கிட்ட பிறக்கிறப்ப 4 கரங்கள், 2 கரங்கள், அப்புறம் 4 கரங்கள்ல வந்து 4 கரங்கள்ல வர்றாரு, அப்புறம் 2 கரங்கள். 2 கரங்கள். ஹரிபோல். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ பகவான் வந்து எப்பெல்லாம் அவதாரம் எடுக்கிறாங்களோ அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அவதாரம் எடுப்பாங்க. இப்போ பார்த்தோன்னா மச்ச அவதாரம் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா. அப்போ மச்ச அவதாரத்தில் என்ன ஆகுதுன்னா பிரளய காலத்தில் அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த அரசரையும் அப்புறம் தேவையான விஷயங்களையும் அவங்க வந்து பாதுகாக்கிறாங்க இல்லையா, போட்டில் வச்சு பாதுகாக்கிறாங்க. அப்போது பகவான் வந்து நாலேஜை வந்து அந்த கிங்குக்கு கொடுக்குறாங்கன்றதை நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா. இந்திரதியம்மன்னா
சத்யவிரத மகாராஜர் அவங்க. ஸோ அவங்களுக்கு வந்து கொடுக்குறாங்கன்றதை நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? ஸோ அப்போ அந்த அவதாரத்தின் நேரத்தில் அவங்களுக்கு வந்து அந்த பிரளய காலத்தில் அந்த ஒரு மீனா அவதாரம் வந்து அவங்க வந்து எடுக்கிறாங்கன்றதை பார்க்குறோம். அது மாதிரி கூர்ம அவதாரம் அப்படின்றத பார்க்குறோம். அப்போ ஏன் பகவான் வந்து கூர்மமா அவதாரம் எடுக்கிறாங்க அப்படின்னா, அந்த மந்தார மலை இருக்கு இல்லையா, அதை வந்து அவங்க வந்து தன்னோட முதுகில் வந்து அவங்க வந்து சுமந்து அதுக்கு வந்து பேலன்ஸ் கொடுக்கறதுக்காக கூர்மமாக அவங்க வந்து வராங்கன்றதை பார்க்குறோம். அது மாதிரி வராக அவதாரமாக வராங்க. எதுக்காக வராகமாக அவங்க வந்து அவதாரம் எடுக்கிறாங்க? ஒரு பன்றியா ஏன் அவதாரம் எடுக்கிறாங்க அப்படின்னா, அந்த சகதியில் அந்த கர்ப்பதக ஓஷனில் போய் இது வந்து பூமண்டலம் போய் விழுந்துடுது. ஸோ அப்போ என்ன பண்ணணும்? அந்த பூமண்டலத்தை இந்த ஓஷன்லேருந்து மேலே கொண்டு வரணும். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி வராக அவதாரமாக எடுக்கிறாங்கன்றதை பார்க்குறோம். ஸோ எந்தெந்த நேரத்தில் என்னென்ன ரூபத்தில் பகவான் வரணும், அந்த சுச்சுவேஷன் இல்லைங்களா, அந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி பகவான் வந்து அவங்களோட ரூபத்தை எடுத்துப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ இங்கே வந்து என்னன்னா சதுர்புஜ அப்படின்றத நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா. அந்த பாஸ்ட் டைம்ஸ்க்கு ஏற்ற மாதிரி பகவானோட ரூபம் இருக்கும். இப்போ வந்து மச்சவதாரம் போது அந்த பாஸ்ட் டைம்ஸ்க்கு ஏற்ற ரூபம், அதே மாதிரி கூர்மம்ன்றது அந்த பாஸ்ட் டைம்ஸ்க்கு ஏற்ற ரூபம். அதே மாதிரி ராமரா கிருஷ்ணரா பகவான் வரும்போது 200 ஃபார்மில் வந்தால் தான் அந்த பாஸ்ட் டைமுக்கு. ஏன்னா ஒரு சிறந்த மனிதன் எப்படி இருக்கணும், சிறந்த அரசர் எப்படி இருக்கணும், சிறந்த மகன் எப்படி இருக்கணும், இப்படின்றது தான் ராமர் பாஸ்ட் டைமில். அப்போ 200 ஃபார்மில். அது மாதிரி கிருஷ்ணரா வரும்போதும் பகவான் வந்து 200, அது ஸ்வயம் கிருஷ்ணா சரிங்களா. அது வந்து அவதாரம் கிடையாது, அவதாரி. ஸோ அந்த வகையில் வந்து பகவான் வந்து பாஸ்ட் டைம்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க ரூபத்தை எடுத்துப்பாங்க அப்படின்றது. இங்கே வந்து சதுர்புஜ அப்படின்றதுக்கு ஸ்ரீதர சுவாமி என்ன சொல்கிறாங்கன்னா, பீமன் ஒரு பக்கம் அஸ்வத்தாமனை வந்து அழிக்கணுன்றாங்க, திரௌபதி அம்மா வேணுன்றாங்க. அப்போ தடுக்கும் முறையில் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த சதுர்புஜத்தோடு அவங்க வந்து காட்சி கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அதுதான் வந்து ஆச்சாரியர்கள் சொல்கிறாங்க. அதுதான் இங்கே நம்ம பார்க்குறோம். ஸ்ரீதர் சுவாமி விளக்கம் அளிக்கிறார் அப்படின்றது சரிங்களா. நம்ம ஃபாலோ பண்ணுறது ஸ்ரீதர் சுவாமி அவங்களோட கமெண்ட்ரி தான் மெயினாக ஃபாலோ பண்ணுறது. 2 பேருமே பீமனும் திரௌபதியும் அஸ்வத்தாமனை கொல்லும் விஷயத்தில் நேர் எதிரான கருத்துக்களை கொண்டிருந்தனர். அவர் உடனே செயல்பட வேண்டும் என்று பீமன் விரும்பினார். சாரி, உடனே கொல்லப்பட வேண்டும் என்று அப்படின்று பார்க்குறோம் இல்லையா. ஸோ அதனால் அதை தடுக்கிறதுக்காக பகவான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சதுர்பட்சத்தில் காட்சி கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம் சரிங்களா. அதே மாதிரி ஆனால் இங்கே அதுக்கப்புறம் என்ன பிரபாத்தை நம்மளை பப்பட்டில் கொடுக்குறாங்க, ஆதி புருஷான பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் இரு கரங்களை கொண்டு நம்மளுக்கு காட்சி கொடுக்குறாங்க அப்படின்றத பார்க்குறோம் சரிங்களா. சர்வ காரணமான பகவான் வந்து 200 ஃபார்ம் தான். ஆனால் வைகுண்டத்தில் அவங்க வந்ததுக்கப்புறம் அங்கே எப்படி இருக்காங்க, 400 ஃபார்மில் இருக்காங்க. அதை நம்ம பார்க்குறோம் நாராயண ரூபத்தில் இல்லைங்களா. அந்த இடத்துல அவங்க வந்து 4 கரங்களோட இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். ஸோ பகவான் எந்தெந்த இடத்துல எப்படி அவங்களுக்கு ரூபம் அப்படின்றது இருக்கணுமோ அந்த ரூபத்தை பகவான் வந்து கொடுப்பாங்க. அது விஸ்வரூபம் நம்ம பார்க்குறோம். அதில் பார்த்தா நிறைய தலைகள் நிறைய கரங்களோட பகவான் வந்து காட்சி கொடுக்கறதையும் நம்மளால பார்க்க முடியுது. ஸோ அப்படிலாம் பகவான் வந்து அந்த சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட ரூபத்தை எடுத்துக்கும் போது இந்த இடத்துல ஏன் வந்து அவங்க வந்து 4 கரங்களோட காட்சி அளிக்க முடியாது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ இதில் என்ன நம்மளுக்கு கோர் பாயிண்ட்டாக மெசேஜ் அப்படின்னா, பகவான் வந்து எப்பயுமே கிருஷ்ணா 200 ஃபார்ம் தான். ஆனால் எப்போ என்ன மாதிரி அவங்களுக்கு ரூபம் எடுக்கணுமோ அது அந்த மாதிரி பகவான் வந்து ரூபம் எடுப்பாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் சரிங்களா. இது இந்த ஃபார்மோட பகவான் ரூபத்தோட டிஸ்கிரிப்ஷனை நம்ம பார்க்குறோம். அடுத்தது இப்போ அந்த பொசிஷன் அஸ்வத்தாமனை என்ன பண்ணுறது, ஒருத்தவங்க கொல்லக்கூடாதுன்றாங்க, ஒருத்தவங்க கொல்லணுன்றாங்க. ஆனால் ஏதோ ஒரு பனிஷ்மெண்ட் கண்டிப்பாக கொடுக்கணும்ல. ஏன்னா அவங்க வந்து தாயினர்கள் அந்த மாதிரின்ற விஷயத்தில் அவங்க வந்து எல்லா தவறுகளையும் செஞ்சு அதுவும் முக்கியமாக அந்த குழந்தைங்களையும் வேற தூங்கும்போது அழிச்சிட்டாங்க. இருக்கலே பெரிய தவறு. அதுவும் கர்ப்பத்தில் இருக்கிற பரீட்சித் மகாராஜரே அவங்க அழிக்கணும்னு அவங்க பிரயத்தனம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் அவங்கள கண்டிப்பாக தண்டிக்கணும். அப்போ என்ன முறையில் தண்டிக்கிறது அப்படின்றதான் இனிமேல் டிஸ்கஷனில் வரும் சரிங்களா. அந்த வகையில் அர்ஜுனனை வந்து மகான் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்கள கைட் பண்ண போகிறாங்க சரிங்களா. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதரூபஷ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனிபி வைஷ்ணவ நம அனந்த கோடி வைஷ்ணவந்துக்கு ஜெய். ஸ்ரீல பிரபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. யாருக்கும் எதுவும் ரியலைசேஷன் ஷேரிங்ஸ் இருந்ததுன்னா